வணக்கம் உறவுகளே, வாங்க இன்றைக்கி எந்தெந்த செடிலாம் கட்டிங்ஸ்லேருந்து உருவாக்கலான்னு பார்க்கலாம். இது அந்திமல்லி செடிங்க. இது ஃபயர் கிராக்கர்ஸுங்க. பூக்கள் பாருங்கள், குட்டியாக ரெட் கலரில் அழகாக இருக்குங்க. எல்லோ கலர்லேயும் இதில் இருக்குங்க. என்கிட்ட ரெட் கலர் தாங்க எனக்கு கிடச்சிது. இது செம்பருத்திங்க, எல்லோ கலர் செம்பருத்திங்க. இது நாட் ரோஸுங்க. நாட் ரோஸ்லேயே ஒயிட்டுங்க. இங்கே பாருங்கள், இது கேசவர்த்தினி. இது இட்லி பூச்செடிங்க, பிங்க் கலருங்க. இது ட்ரம்பட்டுங்க, பர்பிள் கலர் ட்ரம்பட்டுங்க. வாங்க இதுக்கு தேவையான மண்கலவையை பார்க்கலாம். செம்மண்ணும் மணலும் தாங்க இதுக்கு தேவையான மண்கலவை. செம்மண் 2 பங்குனாக்க மணல் 1 பங்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. இதுக்கு தேவையான உரங்கள்லாம் செடி வளர்ந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாங்க. இப்போ எதுவும் போட வேணாங்க. கட்டிங்ஸ் வைக்கிறதுக்கு நம்ம பெருசாக கடையில் எதுவும் கவர் வாங்கிட்டு கிடக்க வேணாங்க. இது யூஸ் பண்ணிட்டு கப்புங்க. இதில் ஹோல் போட்டு வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் தேங்காய் சிரட்டைங்க. உங்கள் வீட்டில் தேங்காய் உடச்சிங்கன்னா தேங்காய் சிரட்டையை எடுத்து வச்சுக்கோங்க. இது பருப்பு கவருங்க. பருப்பு கவர் மட்டும் இல்லைங்க, எண்ணெய் கவர் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கணுங்க. இது செடி வாங்கின கவருங்க. மண்ணில் கட்டிங்ஸ் ஊனி வச்சிட வேண்டியதாங்க. எப்பயுமே கட்டிங்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 கட்டிங்ஸ் வைங்க. நாட் ரோஸ் ஒயிட்டுங்க. செம்பருத்திங்க. இது கோலியஸுங்க. இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், ப்ரௌன் கலரில். இங்கே பாருங்கள், இது மயில் மாணிக்கங்க. இது இலையெல்லாம் பாருங்கள், மயில் தொகை மாதிரி இருக்குங்க. இது பூ ரெட் கலரில் அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி வச்சு கட்டிங்ஸ் வச்சு தண்ணி ஊற்றி விட்டுற வேண்டியதாங்க. உங்களுக்கு செடியெல்லாம் பிடிச்சிருந்துன்னா, உங்களுக்கு கட்டிங்ஸ் கிடச்சிதுன்னா கொண்டு வந்து வைங்க. 2-3 கட்டிங்ஸ் வைங்க. 90% எல்லா செடியுமே ஓரளவுக்கு வருங்க. நான் அப்படி தாங்க, எனக்கு செடி கிடைக்கும் போதெல்லாம் கட்டிங்ஸ் கொண்டு வச்சு விட்டுருவேங்க. ஒரு கட்டிங்ஸ்க்கு ஒரு 4-5 கட்டிங்ஸ் வச்சுட்டு நல்லா தண்ணி ஊற்றி விட்டுருவேங்க. இது வளர்ந்ததுக்கப்புறம் க்ரோ பேக்லேயே இல்லை தொட்டிலேயே மாற்றிக்கலாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். கட்டிங்ஸ் வச்சதில் தண்ணி ஊற்றி விட்டுற வேண்டியதாங்க.